சார் நமக்கு திருநெல்வேலி. திருநெல்வேலியிலிருந்து தேனி மாவட்டத்தில் வந்து வைக்க சொல்கிறீங்க. ஆமாம், 4 வருஷமாக சொல்கிறேன். 4 வருஷமாக சொல்கிறீங்க. வைக்க சொல்கிறதுக்கு இந்த எம்எஃப் 7250 மாடல் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது? நல்லா தான் இருக்குது. வண்டி நல்லா தான் இருக்குது. வேறு இந்த வண்டியில் உங்களுக்கு பிடிச்சது வந்து எப்படி? மற்ற வண்டியில் ஓட்டும்போது இந்த வண்டி வந்து எப்படி இருக்குது? இது வந்து நம்ம தம்பி மாதிரி. அப்படியா? ஆமாம், எப்படி வேணாலும் எங்கே வேணாலும் கைவிட மாட்டோம். ரோட்டில் விட்டாலும் இந்த வண்டி அடிக்க வேறு வண்டி கிடையாது. வேறு வண்டி கிடையாது. ஆமாம், இத்தனை வண்டி போனாலும் ரோட்டில் நம்ம வண்டி சரி போவோம். வேறு உங்களுக்கு வந்து இந்த வண்டியில் இன்னும் கொஞ்சம் அல்ட்ரேஷன் பண்ணணும், இது பண்ணுனா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எது சொல்லுவீங்க? அதாவது வந்து மைலேஜ் சொல்லுவீங்களா, இல்லை வந்து ஸ்பீடு சொல்கிறீங்களா, இல்லை அந்த மாதிரி? இந்த இல்லைன்னா கொஞ்சம் ஃப்ரெண்டு வெயிட் இருக்கணும். கொஞ்சம் பிடிஓ ஸ்பீடு இருக்கணும். பிடிஓ ஸ்பீடு கொஞ்சம் ஃப்ரெண்டு வெயிட் இருந்தால் நல்லாயிருக்கும்.